देखो दिव्या इधर न्यूज़ रिपोर्टर दिव्या रेडी கருத்து சட்டி இன்னைக்கு மழை பெஞ்சதுனால என்ன ஸ்கூலுக்கு போக சொல்லிட்டாங்க. மழை பெய்யலன்னா லீவ் போட சொன்னாங்க. ஸ்கூல் இருக்கக்கூடாது நாளைக்கு. 100% ஷூர் நாளைக்கு லீவு. ஆனால் கேமராமேன் சொல்கிறாங்க நாளைக்கு லீவ் இல்லை ஸ்கூலுக்கு. யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். யார் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாய். பாருங்க இப்போ நெக்ஸ்ட் பாருங்க வரப்போகுது தண்ணி பதிக்கல வண்டி ஆட்டோ உள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சு காய்ச்சி எங்கள் தண்ணி வரப்படுது தண்ணியில் நான் வரோம் பாருங்க. எங்கள் ஸ்கூலில் தான் மரியாதை ட்ரென்ச்சு ஸ்கூலில் வீடியோ தண்ணி கடல் மாதிரி பொங்கிடுச்சு காய்ஸ். வீடியோ அப்புறமா பார்க்கணும். நாங்களே மூச்சு தண்ணி வந்திருக்கோம் காய்ஸ். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம் ஸ்கூலில் பாருங்க காய்ஸ். எப்படி இருக்கு பாருங்க. இது வெறும் ஒரு டெமோ தான். நெக்ஸ்ட் வாரம் பாருங்க. பாருங்க காய்ஸ் சொல்ல பற்றி பாருங்க. சிரிப்பா ஏதோ எங்க பிளேஸ் கிட்ட போனாலும் தெரியும். மை காட் உள்ள பாருங்க காய்ஸ். சொல்ல விட்டுருக்கு அப்படியே நம்ம வந்து இப்போ ஒரு டெமோ பார்க்கணும் வந்து சாப்பிடுறேன் இது வெறும் ஜஸ்ட் ஃபீஸ் தான். ஸ்கூல்ல வர வழியில பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட்டோ உள்ள தண்ணி வந்துச்சு காய்ஸ். உள்ள கொஞ்சம் சூடா வேற வருது காய்ஸ் தண்ணி. ஆமா கைஸ் யாரு சூச்சு பண்ணி விடுறாங்கன்னு தெரியல. பாருங்க தண்ணி பாருங்க எவ்வளவு தண்ணி பாருங்க. இதுவும் ஜஸ்ட் டெமோ பார்க்க. கடையில போல காலோட உரசி தண்ணி போற தண்ணி வேற சூடா வருது கைஸ் கால்ல. அதான் உடம்பு ஃபீவரா இருக்கிற மாதிரி சாகசத்துக்கு உள்ள போக ரெடியா இப்போ வந்துச்சு பாருங்க. இப்போ ஒரு பம்ப் காய்ஸ் பாருங்க காய்ஸ். ஸ்விமிங் பூல் காய்ஸ். தண்ணி உள்ள வருது காய்ஸ். தண்ணி உள்ள வருது. ஜிபே இருக்கானா? இங்கதான் இல்ல இன்னும் வீட்டுக்குள்ள தண்ணி உள்ள வருது காய்ஸ். கால் இதெல்லாம் வந்துச்சு பாருங்க தண்ணி தெரியுதா. இங்கெல்லாம் அப்பல ரொம்ப தண்ணி பரவாயில்ல கொஞ்சம் குறைஞ்சி போகும். அதை இன்னும் ஒரு காலவர் மழை பெய்ய தண்ணி போயிடும். அந்த ஒரு இடம் காய்ஸ். அந்த இடத்துல வரும்போது தண்ணி வந்து பதக்கின ஆட்டோக்குள்ள வந்துச்சு காய்ஸ். ஸ்கூல்ல இருந்து கஷ்டப்பட்டு ஷூ உதறி எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இதுதான் நடந்து போகிறோம் காய்ஸ். ரொம்ப ஹாப்பியா இருக்குல்ல காய்ஸ். அப்படியே லெஃப்ட் பேர்லாம் தண்ணி வந்துருச்சு காய்ஸ்.